ரெடியாக தான் நிற்கிறாரு. சைக்கிள் வருது. ஏய் புரியுற ஒரு சீனை முடிக்கிறதுக்குலாம் 1008 இடைஞ்சலப்பா. அடுத்து அதை வச்சா துவக்க வச்சு ரெண்டு சத்தம் போட்டுருங்க. வருன்னு கிடக்கு சண்டை போடுங்க. ரெடி ஆயிட்டேன். ரெடி ஆயிடுச்சு. சரியா கிளிக் ஆகும். இன்னைக்கு படம் ஃபுல்லாக ஓடும். அதில் நெட்டில் ஓடு. இதுக்கு என்ன பேர்? இதுக்கு பேர் பூனையின் அட்டகாசம்னு போட்ட வேண்டியதா? வசனம் பேசிக்கிறேன். போடா பண்ணல.